ஹாய் ஆல், வெல்கம் டு அவர் சேனல் டேஸ்ட் ஆஃப் சவுத் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான தூதுவளை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தூதுவளையை பறிச்சுட்டு வரலாம். நம்மளோட பின்னாடி தோட்டத்தில் தூதுவளை செடி இருக்குது, அங்கே போய் எப்படி பறிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் தூதுவளை செடி. ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய முள் இருக்கும், ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதோட ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பர்பிள் கலரில் இருக்கும். இதில் வந்து காய் பூ எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்தி. இப்போ வந்து நம்ம வந்து இலையை கட் பண்ணுறோம், அது நிறைய முள் இருக்கும். ஸோ நம்ம வந்து சிசர்ஸ் வச்சு தான் கட் பண்ண முடியும். கையில் குத்து நிறைய முள் இருக்கும், ஸோ கையில் பறிக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். தூதுவளை வந்து உங்களுக்கு வந்து சளி இருமல் அதுக்கு மட்டும் நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் இருக்கிற அயன் கால்சியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. மற்ற கீரையை கம்பேர் பண்ணுறப்போ இதில் அயனும் கால்சியமும் ரொம்ப ஜாஸ்தி. அது வந்து நம்மளுக்கு பல்லுக்கு கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக மூச்சு பாதை வந்து நம்மளுக்கு வந்து கிளியராக இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் அதோட இது வந்து வாரத்துக்கு நம்ம 1 டே தான் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுத்துக்கக்கூடாது. பிகாஸ் அதில் வந்து நல்லா கால்சியம் அயன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வரும், ப்ளஸ் டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் வந்து நம்ம வாரம் ஒரு முறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வயிறு உண்டான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு சால்வ் ஆயிரும். நம்மளுக்கு 1 மந்த் நீங்கள் ஒரு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ஒரு 2-3 மந்த்ஸ் சாப்பிட்டு வர்றப்போ ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. ப்ளஸ் இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும். உங்களுக்கு கண் பிரச்சனை, பல்லு பிரச்சனை அந்த மாதிரி எது இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து சூப் செய்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தூதுவளை எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம் 1/2 ஸ்பூனும் மிளகு 1/2 ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 4 to 5 பல் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 to 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு ஒரு இடிச்சிட்டு போட போகிறோம். அப்படியே வேக போட்டோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்காது. பட் ஆனால் இடிச்சிட்டு போடுறப்ப அந்த பூண்டோட ஃப்ளேவர், சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு இடிச்சிக்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து எதுவுமே போடாமல் ப்ளெயின் சூப் செய்கிறோம். இது ஆக்சுவலாக பருப்போடு சேர்த்து நீங்கள் வந்து வேக வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பல்லுக்கு ரொம்ப நல்லது. பல்லு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு போட்டு வேக வைக்க சொல்லுவாங்க. பட் இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து நீங்கள் சாப்பாடு இன்ட்ரடியூஸ் பண்ண குழந்தையிலேருந்தே நம்ம வந்து இந்த சூப் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் சூப்பாக அப்படி குடிக்க மாட்டாங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின்னா, நம்ம ரைஸ் பிசைவோல குழந்தைங்களுக்கு அதில் ரசம் மாதிரி கொஞ்சமாக இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலையும் நம்ம வந்து ரசம் மாதிரி ஜீரகம் மிளகு தான் போடுறோம். ஸோ இதை வந்து நீங்கள் ரசம் மாதிரி ஊற்றி பிசைஞ்சு சாப்பாடு ஊட்டிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. ப்ளஸ் குழந்தைங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியாது, கீரையோட கசப்போ எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வாசமே வந்து உங்களுக்கு கொதிக்கிறப்பவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கொதிக்கிறப்பவே உங்களுக்கு வந்து அதோட ஸ்மெல் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வந்து பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர், கொஞ்சம் ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சூப்புக்கு. இந்த மாதிரி நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல இலை, வெங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து துவையல் செய்யலாம், பருப்பு கூட்டு செய்யலாம். தூதுவளை பருப்பு கூட்டு செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் அதோட துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். துவையல் வந்து நம்ம இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி சட்னி மாதிரி அரைச்சி சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த துவையல் வந்து ரைஸில் போட்டு நெய் விட்டு சாப்பிட்றப்பவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த உங்களுக்கு டாட்லர்ஸ் இருப்பாங்கள்ல ஒரு 3+ ஏஜில், அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் துவையல் அரைச்சி கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் 2 இயர்ஸ் பேபிஸு அவங்களுக்கே வந்து இது கொடுக்கலாம். ப்ளஸ் அதோட வின்டர் சீசனில் நம்ம ஈவினிங் வந்து ஹாட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்கள்லேருந்து யாருக்காக இருந்தாலும் வந்து அந்த மழை பெய்கிறப்போ இந்த மாதிரி சூப் சூடாக குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதித்து அதோட ஜூஸ் எல்லாமே நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சள் தூள் வந்து கொதிக்கக்கூடாது. எது செஞ்சிங்கனாலுமே மஞ்சள் தூள் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஃபைனலாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா தான் அதோட நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ இதை லாஸ்ட்டாக கொதித்து
நம்ம லாஸ்ட் இது பண்ணுறப்போ அதை மஞ்சத்தூளை போட்டுட்டு உப்பு வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பைஸ் வேணும் அப்படின்னா நம்ம நார்மல் சூப்க்கு ஆட் பண்ணுற மாதிரி பெப்பர் நீங்கள் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச்.